ரெண்டு முட்டை போட்டு இதுவே கை இது ஸ்டார்ட் இது ஸ்டார்ட் இதில் வந்து எக்ஸாம்பிள் ஸ்டார்ட் பண்ணுற பல்லவிலே பாடி இதுவே பண்ணுவோம். அந்த பல்லவிலே கை வச்சுட்டு அப்புறம் ஸ்ட்ரைட் வாய் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக 1 2 3 4 5 சும்மா ட்ரை பண்ணி எல்லாம் வரல. இப்போ போயிட்டு வா இமீடியட்டாக வா. மேலே கையை பரிசு சரியாக பாடு. இந்த கையை பீச்சு கை நான் சொன்னது வேறு. பீச்சு கை பீச்சு கை வச்சிருக்க லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்டில் இப்போ பாடணும். வேறு கை sebelah hati.
ஸ்ட்ரெஸ். ஓடி